ஹலோங்க. இன்றைக்கி ஒரு குட்டி மினி வ்ளாக் பார்க்கலாமா? இது நேற்று மத்தியானத்துலேருந்தே எடுத்த வீடியோங்க. எனக்கு அசைன்மெண்ட் எழுதுகிற ஒர்க் இருந்தது. அதனால நான் கொஞ்சம் நேரம் அசைன்மெண்ட் எழுதிட்டு இருந்தேன். நான் மத்தியானமே சிக்கன் 65க்கு வந்து மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். உங்களுக்கு இந்த சிக்கன் 65 ரெசிபி வேணும்னா நான் ரிலேட்டட் வீடியோவில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச 65 யாருக்கு பிடிச்சதோ இல்லையோ அஜ்ஜு குட்டிக்கு பிடிச்சிருந்ததாட்டிருக்கு. அவர் நல்லா சாப்பிட்ருந்தாங்க. உங்கள் வீட்லேயும் 2 குட்டீஸ் இருந்தால் வீடு இப்படி தான் இருக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டு டின்னருக்கு தோசை, தேங்காய் சட்னி எல்லாம் வச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு 2 பேரையும் தூங்க வச்சுட்டு நான் திரும்ப என்னோடய அசைன்மெண்ட் எழுதுகிற ஒர்க்குக்கே வந்துட்டேன். உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.